நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கும் நாம் தியானத்திற்கென்று எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 49 அதிகாரம் 22 வசனத்தின் முதல் பகுதி. அவன் நீர் ஊற்றண்டையில் உள்ள கனிதரும் செடி. பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். அவன் நீர் ஊற்றண்டையில் உள்ள கனிதரும் செடி. நீங்கள் வறண்ட நிலத்தில் நாட்டப்பட்டவர்கள் அல்ல, பாலைவனத்தில் ஊன்றப்பட்டவர்கள் அல்ல, நீரூற்றாகிய கர்த்தரிலே நாட்டப்பட்டவர்கள். யோசேப்பின் உள்ளத்தின் ஆழம் நீரூற்றாகிய கர்த்தரோடு தொடர்பு கொண்டிருந்தது. கர்த்தர் தன்னோடு இருக்கிறார், கர்த்தர் தன்னை காண்கிறார், தன்னுடைய ஆசீர்வாதத்துக்கெல்லாம் ஊற்று காரணர் என்பதை யோசேப்பு மறந்துவிடவில்லை. ஆகவே மகா வறட்சியான காலத்திலும் செழிப்பாக கனி தந்து கொண்டே இருந்தார். கனி கொடுத்தலின் ரகசியம் என்ன? 1 சங்கீதத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தருடைய வேதத்திலே இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று வசனம் கூறுகிறது. நகரத்து வீதியின் மத்தியிலும் நதியின் இரு கரையிலும் 12 விதமான கனிகளை தரும் ஜீவ விருட்சம் இருந்தது. அது மாதந்தோறும் தன் கனியை கொடுக்கும். அந்த விருட்சத்தின் இலைகள் ஜனங்கள் ஆரோக்கியம் அடைகிறதற்கு ஏதுவானவைகள். ஒரு மனிதனுடைய மேன்மை அவனுடைய அறிவிலோ ஞானத்திலோ சம்பாத்தியத்திலோ செல்வத்திலோ இல்லை. உண்மையான ஆசீர்வாதம் அவன் தேவனோடு வைத்திருக்கிற ஆழமான ஐக்கியத்திலேயே இருக்கிறது. ஒரு விளக்கு பிரகாசமாய் எரிய வேண்டுமானால் அதனுடைய திரியின் ஆழம் எண்ணெயோடு தொடர்பு கொண்டிருக்க வேண்டும். ஒரு கட்டிடம் உறுதியாய் நிற்க வேண்டுமானால் அதனுடைய அஸ்திபாரம் கண்மலையிலே இடப்பட்டிருக்க வேண்டும். ஒரு மரம் கனி கொடுக்க வேண்டுமென்றால் அதனுடைய வேர் நீரூற்றோடு தொடர்பு கொண்டிருக்க வேண்டும். அதுபோல ஒரு மனுஷன் கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டுமானால் அவனுடைய உள்ளத்தின் ஆழம் பரிசுத்த ஆவியானோரோடு கூட எப்பொழுதும் இடைவிடாமல் இணைந்திருக்க வேண்டும். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. உங்களுடைய அந்தரங்க ஜெப ஜீவியத்தில் கர்த்தரோடு கூட தொடர்பு உறுதியாக இருக்கட்டும். ஜெப ஜீவியத்தில் கர்த்தரோடு ஆழமான ஐக்கியம் கொள்ளுங்கள். நிச்சயமாகவே கனி கொடுப்பீர்கள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. யோசேப்பின் பக்திக்கு சோதனைகள் வரத்தான் செய்தன. போத்திபார் மனைவி ஆசை இச்சை காட்டிய போது யோசேப்பு சொன்னது என்ன? நான் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றார். சிற்றின்பத்தை விரும்பி நீரூற்றோடு உள்ள ஐக்கியத்தை முறித்து கொள்ளவில்லை. அவருக்கும் தேவனுக்கும் இடையே பாவம் ஒரு தடுப்பு சுவராக வருவதற்கு அவர் இடம் கொடுக்கவில்லை. வேசித்தனத்திற்கு விலகி ஓடுங்கள். வேசித்தனத்திற்கு விலக்கி உங்களை காத்து கொள்ளுங்கள். பிறனுடைய மனைவியினிடத்தில் பிரவேசிக்கிறவன் தன் மடியில் நெருப்பை கட்டி கொண்டிருக்கிற மனுஷனாயிருக்கிறான். நீங்கள் பாலிய இச்சைகளுக்கு விலகி ஓடுங்கள். பல வேளைகளில் திராட்சை செடி கனி கொடுப்பதற்காக கிளைகளை நறுக்குகிறார்கள். வேண்டாத கொடிகளை அப்புறப்படுத்துகிறார்கள். அது செடிக்கு ஒரு வேளை வேதனையாக இருக்கக்கூடும். ஆனாலும் கர்த்தருக்கு பிரியமில்லாதவைகளை நீங்கள் அகற்றி அப்புறப்படுத்தியே தீர வேண்டும். ஆபிரகாம் ஒரு நாள் அடிமை பெண்ணாகிய ஆகாரையும் அவனுடைய குமாரனையும் புறம்பே தள்ள வேண்டியது இருந்தது. தவறான உறவுகளை வளரவிட்டால் வெட்டி விடுவதற்கு மனம் சங்கடமாகத்தான் இருக்கும். ஆகவே ஆரம்பத்திலே தீர்மானம் எடுத்து நாம் வேண்டாதவைகளை நீக்கி நாம் கனி கொடுத்தே தீர வேண்டும். அவன் நீரூற்றண்டையில் நாட்டப்பட்ட மரம். பிரியமானவர்களே, நீரூற்றண்டையிலே நாட்டப்பட்ட மரமாய் அவன் நீரூற்றண்டையில் உள்ள கனிதரும் செடியாய் யோசேப்பு இருந்தது போல கர்த்தர் உங்களையும் அப்படியாக இருக்க வைக்க அவரோடு இருக்கிற தொடர்பு, மனுஷனோடு இருக்கிற தொடர்பை காட்டிலும் மனிதனோடு இருக்கிற ஐக்கியத்தை காட்டிலும் தேவனோடு வைத்திருக்கிற அன்பின் ஆழம், ஐக்கியம், பரிசுத்தம், உண்மை, இது எல்லாவற்றையும் நீ தேவனுக்கு கொடுப்பீர்கள் என்றால் யோசேப்பினுடைய வாழ்க்கையில ஒரு மகா பெரிய ஆசீர்வாதத்தை அந்த எகிப்து தேசத்தில் கர்த்தர் யோசேப்புக்காக வைத்திருந்தார். அதே போல இன்றைக்கு இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் அப்படியாக உயர்த்த போகிறார். யோசேப்பு நீரூற்றண்டையில் கனிதரும் செடியாயிருந்தது போல நீங்களும் இருப்பதற்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நாம் ஜெபிக்கலாம்.
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசிர்வதிக்கப்பட்டதான இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீரூற்றண்டையில் கனிதரும் செடி என்று வசனம் சொல்கிறது. ஆமப்பா, யோசேப்பு ஆண்டவரே நீரூற்றண்டையில் உள்ள கனிதரும் செடியாய் இருந்தது போல ஆண்டவரே இந்த நாளிலும் கூட தகப்பனே, கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் அவரோடு கூட ஒரே ஆவியா இருக்கிறான் என்று வசனம் சொல்கிறது. அப்பா, பாவத்திலும் அக்கிரமத்திலும் அப்பா, உலக பிரகாரமான சிற்றின்பங்களிலும் அப்பா நேரத்தை வீணாக்கி கொண்டு கர்த்தரை தேட பிரியமில்லாமல் உலக பிரகாரமான லௌகீக கவலைகளிலும் ஆண்டவரே உலக பிரகாரமான ஆசீர்வாதத்திலும் ஆண்டவரே எண்ணம் கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களும் கண்ணோக்கி பார்த்து அப்பா, அந்த காலம் கொடியதா இருக்கிறபடியினால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள் என்று வசனம் சொல்கிறதே. உடைய பிள்ளைகள் உம்மை தேடாத மனதில்லாமல் இருந்தால் இன்றைக்கு அவர்களுக்கு ஞானத்தை கொடுதுங்கப்பா. ஓசியாவில் சொல்லப்பட்ட வசனத்தின் பிரகாரம் என் ஜனங்கள் அறிவில்லாமையால் சங்காரம் ஆகிறார்கள் என்று வசனம் சொல்கிறதே. ஒரு நாளும் உடைய பிள்ளைகள் சங்காரம் ஆகாதபடிக்கப்பா அவர்களுக்கு விசேஷித்த கிருபைகளையும் ஞானத்தையும் கொடுத்து, ஐயோ தேவனை விட்டு நான் பின்வாங்கி போனேனே, இத்தனை ஆண்டுகள் நான் தேவனை தேடாமல் இருந்தேனே, நான் ஜெபிக்காமல் வேதம் வாசிக்காமல் என் வாழ்க்கை கடத்தி கொண்டிருந்தேனே, உலக பிரகாரமான காரியங்களுக்காக பணம் புகழ் பேருக்காக நான் ஓடிக்கொண்டிருந்தேனே, என் வாழ்க்கையின் முடிவு எப்படிப்பட்டதா இருக்கும், நான் கர்த்தரை சந்திப்பேனா மாட்டேனா என்று ஆண்டவரே எதிர்பார்க்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பங்களை கட்டி எழுப்பி அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே யோசேப்பை போல ஒரு கனிதரும் செடியாய் நீரூற்றண்டையில் நாட்டப்பட்டவர்களாய் மாறும்படியா நான் ஜெபிக்கிறேன். அவர்கள் வாழ்க்கை மறுரூபமாக்கப்பட்ட வாழ்க்கையாய், பரிசுத்தம் நிறைந்த வாழ்க்கையாய், யோசேப்பை போல பாவத்திற்கு விலகி ஓடுகிற வாழ்க்கையாய் மாறுவதாக என் தேவன் அப்படி செய்து இந்த நாளில் உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க போகிற அன்பிற்காய் ஸ்தோத்திரம். உடைய பிள்ளைகளை உயர்த்த போகிற அன்பிற்காக உமக்கு ஸ்தோத்திரம். யாரெல்லாம் பரிசுத்தத்தை தேடி மண்டையில் வருகிறார்களோ அவர்களுடைய ரத்தத்தினால் கழுவி சுத்திகரியும். நீர் அப்படி செய்து ஆசீர்வதியும். எல்லா துதியும் எல்லா கனமும் நாங்கள் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you.